இத்தனை பெரிய பிரபஞ்சத்தை படைத்தவனா சிறியேனான என்னையும் வாழ வழி செய்பவன்? என்னே அவன் கருணை. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அப்படியானால் இந்த இரவில் நான் உறங்குவது என் இறப்புக்கு ஈடு. நாளை உறங்கி எழுவது என் பிறப்புக்கு ஒப்பு. இரவென்றால் இருட்டு, பயம் என்றல்லவா எண்ணியிருந்தேன். இந்த இரவைப் போல என் மரணமும் இனிமையும் அமைதியும் தருமோ? இது உண்மையானால் நான் இறப்பை கண்டு அஞ்சத் தேவையில்லை. இந்த இறப்பு எனது துன்பங்களை நீக்கி நாளை உற்சாகமான புதிய பிறப்பை கொடுக்கும். ஒவ்வொரு பிறப்பும் எனது ஆன்மாவின் ஞானத்தை பெருக்கும். ஏன், ஒவ்வொரு நாளும் நான் புதிய சோதனைகளை கடக்க எனது ஆன்மா பக்குவம் பெற்று இறைவன் தாழ் மலர்களை அடைய வழிவகுக்கும். மண்ணுலகத்தில் அரசாலும் போக வாழ்வினையும் நான் விரும்பவில்லை. அவ்வாறு வாழ்பவர்கள் புகழை மட்டுமல்லாமல் பதவியையும் பொருளையும் தேடி அலைவார்கள். இவர்களது அதிகாரமும் பொருள் மீது கொண்ட பேராசையும் இறைவனது பேரன்பை உணரச் செய்யாது. வாழ்க்கை பயணத்தில் வெற்றி கண்ட இவர்கள் பிறவிப் பயணத்தில் சுழன்று பெரும் துன்பம் அடைவார்கள். இவர்களது ஆணவம் பிறப்பறுக்க உதவாது. ஆதலின் மண்ணுலகை ஆள்வதை ஒரு பொருளாகவும் மதிக்க மாட்டேன். பூக்கும் போதே மாலையாக பூக்கும் கொன்றை மாலையை அணிந்த சிவனே, எம் பெருமானே, எம் பெரியோனே, உன்னோடு நான் கலந்து இருப்பதற்கு உரிய திருவருள் எய்தும் காலம் எப்பொழுது வரும் என்று மனம் வருந்தி உள்ளேனே. யானேதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவே. வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றைச் சிவனேயம் பெருமான் எம்மானே. உன் அருள் பெரும் நாள் என்று என்றே வருந்துவனே. எவ்வகையான நோய் என்னை பற்றினாலும் நான் அஞ்சேன். எவரும் விரும்பாத பிறப்பையும் இறப்பையும் கண்டும் நான் அஞ்சேன். எதற்கும் அஞ்சாத நான் அஞ்சுவதும் உண்டு. வலிமையான நிலத்தை பிளந்தும் திருமாலால் காண முடியாத சிவந்த திருவடியை உடையவன் எம் பெருமான். துண்டப் பிறையை அணிகலனாக கொண்டுள்ள சிவபெருமானின் அத்தகைய திருவடியை தொண்டர்களோடு கூடி வணங்கி திருநீறு அணியாதவர்களை கண்டால் அம்மா நான் அஞ்சுவேனே.